ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் நடப்பு சாம்பியனாக களமிறங்க உள்ள இலங்கை அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. மேலும் இலங்கை அணியின் உலகக்கோப்பை கனவுக்கும் பேராபத்து ஏற்பட்டு இருக்கிறது. பி பிரிவில் இடம்பெற்றுள்ள இலங்கை அணியானது தங்களது முதல் ஆட்டத்தில் நாளைய தினம் வங்கதேசத்தை எதிர்கொள்கிறது. இதனையடுத்து ஆப்கானிஸ்தான் அணிகளுடன் இலங்கை அணி விளையாட இருக்கிறது. இந்த 2 போட்டிகளில் இலங்கை அணி ஒன்றிலாவது வெற்றி பெற்றால் மட்டுமே சூப்பர் 4 சுற்றுக்கு செல்ல முடியும். இந்த நிலையில்தான் இலங்கை அணியில் ஒட்டுமொத்த வேகப்பந்து வீச்சாளர்களுமே காயம் காரணமாக விலகி இருப்பது அந்த நாட்டு ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. முதலில் அந்த அணியின் துஷ்மந்த் சமிரா காயம் காரணமாக விளையாட மாட்டார் என்றும் அறிவிக்கப்பட்டு இருந்தது. இதனைத் தொடர்ந்து சுழற்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் ஹசரங்காவும் காலில் காயம் ஏற்பட்டு இருப்பதால் அவரும் ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்க மாட்டார் என்ற அறிவிப்பும் வெளியானது. இந்த நிலையில்தான் இலங்கைக்கு மேலும் ஒரு பேரதிர்ச்சி செய்தி ஒன்று தற்போது வந்து உள்ளது. அந்த அணியின் இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான தில்ஷான் மதுசங்கா தற்போது காயம் காரணமாக ஆசிய கோப்பை தொடரிலிருந்து விலகி இருக்கிறார். பயிற்சி ஆட்டத்தில் அவர் விளையாடிய போது காலில் காயம் ஏற்பட்டு இருக்கிறது. இது எதிர்பார்த்ததை விட தீவிரமாக இருப்பதால் உலகக்கோப்பை தொடரில் மதுசங்கா பங்கேற்பது சந்தேகமாக இருப்பதாகவும் இலங்கை கிரிக்கெட் வாரிய வட்டாரம் தெரிவிக்கின்றது. இதே போன்று மற்றொரு வேகப்பந்து வீச்சாளரான லஹிரு திரிமோனாவும் காயம் காரணமாக ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்க மாட்டார் என்ற தகவலும் வெளியாகி உள்ளது. இதனால் ஒட்டுமொத்த வேகப்பந்து வீச்சாளர்கள் இல்லாமலேயே இலங்கை அணி ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்கிறது. தற்போது ஹசுதன் ரஜிதா, பிரமாத் மசூதன், மதிசா பத்திரானா ஆகியோர்களை நம்பிய இலங்கை அணி ஆசிய கோப்பை தொடரில் விளையாட உள்ளது. இதே போன்று ஹசரங்காவுக்கு பதில் துனித் வெல்லாஹ் ஆகியோர் ஆசிய கோப்பை தொடரில் விளையாடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இலங்கை அணி இந்த முறை முதல் சுற்றிலேயே வெளியேறிவிடும் என்ற அபாயமும் ஏற்பட்டு உள்ளது. முன்னதாக ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி தங்களது முதல் ஆட்டத்தில் வரும் 2ஆம் தேதி பாகிஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. இந்த நிலையில்தான் இந்திய அணி இலங்கைக்கு புறப்பட்டு சென்றும் இருக்கிறது. இதற்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய டிராவிட் அவர்கள் ஆசிய கோப்பை தொடர்பாக பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளித்தார். அதில் ஆசிய கோப்பை தொடருக்கு முன் நடைபெற்ற பயிற்சி முகாம் திருப்திகரமாக இருந்ததாகவும் தெரிவித்தார். இந்திய அணியில் சிலர் வீரர்களுக்கு காயம் ஏற்பட்ட நிலையில் இந்த பயிற்சி முகாமில் குறிப்பிட்ட வீரர்களுக்கு தனி கவனம் செலுத்தப்பட்டதாக ராகுல் டிராவிட் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் KL ராகுல் காயத்திலிருந்து முழுமையாக குணமடைந்து விட்டதாக சுட்டிக்காட்டிய ராகுல் டிராவிட் அவர்கள் பேட்டிங், விக்கெட் கீப்பிங், ஃபீல்டிங் என அனைத்து பயிற்சியிலும் ஈடுபட்டதாகவும் தெரிவித்தார். எனினும் உலகக்கோப்பை தொடர் நடைபெற இருப்பதால் KL ராகுலை வைத்து விபரீத முயற்சிகளை எடுக்க விரும்பவில்லை என்று டிராவிட் கூறியுள்ளார். KL ராகுலுக்கு இன்னும் 1 வாரம் ஓய்வு தேவைப்பட்டால் அது அவருடைய செயல்பாட்டை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கும் என்பதால் ஆசிய கோப்பை தொடரில் முதல் 2 ஆட்டங்களில் KL ராகுல் விளையாட மாட்டார் என்று அறிவித்து இருக்கிறார் டிராவிட். அதே போல ஆசிய கோப்பையில் சூப்பர் 4 மற்றும் இறுதிப் போட்டி என இந்தியா 4 ஆட்டங்களிலும், அதன் பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா 3 ஒருநாள் போட்டிகளிலும் விளையாட இருப்பதை குறிப்பிட்ட ராகுல் டிராவிட் அவர்கள் அந்த போட்டிகளில் KL ராகுல் விளையாடி தன்னுடைய ஃபார்மை நிரூபிக்க போதுமானதாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். அதே போல ஸ்ரேயாஸ் ஐயர் முழு உடல் தகுதியை எட்டிவிட்டதாகவும் பயிற்சி முகாமில் அவருடைய பேட்டிங் திருப்தி அளித்ததாகவும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் அவர்கள் கூறியுள்ளார். இதனிடையேத்தான் KL ராகுல் விளையாட மாட்டார் என்று டிராவிட் அறிவித்ததன் மூலம் பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் ஆட்டத்தில் ஈசான் கிசான் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக நடுவரிசையில் விளையாடுவார் என்றும் தெரிகிறது.